பல தடவைகள் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தண்ணீர்களை கடக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு தடவையும் நீ கடக்கும்போது அதில் உனக்கு ஆசீர்வாதம் தான் வருமே ஒழிய உனக்கு தோல்வி வராது. உன்னை மேலே உயர்த்தத்தக்கதாக, உனக்கு நன்மைகளை கொடுக்கத்தக்கதாக, அவருடைய தயவை கொடுக்கத்தக்கதாக பல தடவை நாம் தண்ணீர்களை கடக்க வேண்டியது. Many times you might have to cross over the water, but every time the Lord brings a blessing in your life. இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவர், இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீ தண்ணீர்களை கடக்கும் போது, அங்கே என்ன சொல்ல, தண்ணீர்களைன்ற, தண்ணீரேன்னு சொல்ல, தண்ணீர்களை கடக்கும்போது சதா காலங்களும் ஜீவித்திருக்கிறவர், எப்போதும் நம்மை நேசிக்கிறவர், இப்போதும் நம்மை அவருடையவன் என்று சொல்லுவதில் ஒருபோதும் வெட்கப்படாதவர், எப்போதும் நம்மோடு இருக்கிறவர், பயப்பட வேண்டாம், அக்கறைக்கு கடந்து செல்ல நாம் ஆயத்தமாவோம். மாரநாத்தா.